Hi மக்களே, வெல்கம் டு லத்தூஸ் கிச்சன் அண்ட் விலாக். ஸோ இது வந்து February 24th குக்கிங் விலாக், ஃபுல் டே குக்கிங். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் சாண்ட்விச், பிரெட் பேக்கெட் இருந்தது. ஸோ அதனால் சாண்ட்விச் இஸ் த ஒன்லி ஆப்ஷன் டு ஃபினிஷ் அவுட். சாண்ட்விச்சில் வீட்டில் ஒரு குழந்தை, ஒரு அடல்ட் ஹூஸ் அ டயபெட்டிக் அண்ட் ப்ளஸ் மீ. ஸோ டிஃப்ரெண்ட் ஸ்டஃபிங் கோஸ் இன். பொண்ணுக்கு சீஸ் நிறைய வைக்கணும். vegetables as per your choice. நான் இன்றைக்கி ஸ்வீட் பொட்டேட்டோ, cucumber, tomatoes and onions வச்சுருந்தேன். மீன் சட்னி வீட்டிலே பண்ணது. ஸோ அது கூட பட்டர் ஸ்ப்ரெட் பண்ணி ஜஸ்ட்டு டோஸ்ட் பண்ண சாண்ட்விச் ஃபார் ஹர் அண்ட் சம் ஸ்டீம்டு blanched broccoli, sprouted black chana, ஃப்ரெஷ் கர்ட். பிகாஸ் இப்போ சம்மர்ன்றதுனால கர்ட் சீக்கிரம் புளிச்சிடும். அதனால் மார்னிங் எப்போ ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், நைட்டு புற ஊற்றினது காலையில் ஃப்ரெஷ்ஷாக ரெடி ஆகிடும். ஸோ அதை அவளுக்கு காலையில் ஒரு கப் ஃபுல்லாக கொடுத்துருவேன். ஒரு நாளைக்கு 2 கப்பாவது கர்ட்ஸ் போகும், மில்க் இல்லாததுனால. ஸோ சம் ஃபார்ம் ஆஃப் மில்க் இஸ் குட். அதனால் கர்ட் ஃபார்மாக அவளுக்கு கொடுத்துருவேன் நான், பால் ப்ராடக்ட்டை பொறுத்த வரைக்கும். ஸோ ஹஸ்பண்ட்க்கு ஆஃப்கோர்ஸ் ப்ரோட்டீன் பவுடர் அலாங் வித் த ரெகுலர் சாண்ட்விச், பட் த சீஸ் அமௌண்ட் இஸ் லெஸ். And sweet potato is also less. Otherwise lots of cucumber and other vegetable goes avangaloda sandwich la. பொண்ணோட லஞ்சுக்கு ஃப்ரைட் ரைஸ் பண்ணியிருந்தேன். நிறைய வெஜிடபிள்ஸ் போட்டு கொஞ்சமாக ரைஸ் போட்டு, சைனீஸ் ஸ்டைல் ஃப்ரைட் ரைஸ் தான், பட் வித் த ரெகுலர் ரைஸ். சைட் டிஷ் எதுவும் பண்ணல, ஜஸ்ட் வித் த லேஸ் சிப்ஸ். 20 rupees லேஸ் சிப்ஸ் வில் பி யூஸ்ட் அட்லீஸ்ட் 3 to 4 times. ஸோ சிப்ஸ் யூஸ்வலாக இருக்காது. அப்படி இருந்ததுன்னா அந்த ஒரு பேக்கெட் வாங்கி அதை 4 வாட்டியாவது அவளுக்கு ஜஸ்ட் ஒரு கெட் அ டேஸ்ட் ஆஃப் இட், அவ்வளோதான். மற்றபடி ஐ எம் நாட் கிவிங் ஹர் இனஃப் சிப்ஸ். அதில் இருக்கிற அடிக்ஷன் வேண்டாம். வாட்டர்மெலன் சம்மர் ஸ்டார்ட் ஆயாச்சு. ஸோ அதோட 2 வேஸ்ட் பண்ணாமல் அதை வச்சு கூட்டு பண்ணியாச்சு இன்றைக்கி மத்தியானம் லஞ்ச். இது என்னோடய வீகன் ஐஸ்கிரீம்னு சொல்ல முடியாது, பிகாஸ் நான் மில்க் மேட் போட்டிருந்தேன். அப்புறம் தான் யோசித்தேன், பட் இதை வீகனாக நீங்கள் பண்ணலாம். மில்க் மேட்க்கு பதில் யூ கேன் ஸ்டில் கெட் த ஸ்வீட்னர் ஃப்ரம் டேட்ஸ். நான் ஸ்வீட்னருக்காக தான் மில்க் மேட் யூஸ் பண்ணியிருந்தேன். இது என்னோடய மத்தியான லஞ்ச் வித் சம் ப்ரோக்கலிஸ் அண்ட் ஸ்ப்ரவுட்ஸ். ஹானஸ்ட்லி ஒரு வெஜிடேரியனுக்கு ப்ரோட்டீன் சோர்ஸ் இஸ் அ பிட் டஃப் டு பேலன்ஸ் எவ்ரி டே. கத்திரிக்காய் பொடி போட்ட கறி, வாட்டர்மெலனோட ரெண்டில் பண்ண கூட்டு அண்ட் லிட்டில் பிட் ஆஃப் ஐஸ்கிரீம் ஃபார் மீ. இந்த ஐஸ்கிரீமில் என்னென்ன இருக்குது, இதோட ஃபுல் ரெசிபி நான் கூடிய சீக்கிரமே போஸ்ட் பண்ணுறேன். இது ஈவினிங் ஸ்நாக் பொண்ணுக்கு. இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்கணுன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி